வறட்டு இருமல் குழந்தைங்க பெரியவங்க யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். எந்த நேரம் வேண்டுமானாலும் வரலாம். பகலில் வரலாம், இரவில் வரலாம், வேலை செய்யும்போது வரலாம். இதுக்கு என்னங்க பண்ணுறது? பக்கத்தில் டாக்டர் இல்லை, மெடிக்கல் ஷாப் இல்லை, கையில் மருந்து இல்லை. என்ன பண்ணணும்? முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? சமையல் அறையில் இருக்கிற உணவுப் பொருட்களை கை வைத்தியமாக பண்ணாங்க. பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க. சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, நம்ம கிச்சனில் இருக்குது. இந்த வரட்டுமல் இருந்தால் ஒரு 5லிருந்து 10 சின்ன வெங்காயம் எடுத்து தோல்லாம் உரித்து சின்ன சின்னதாக நறுக்கிக்குங்க. வயசுக்கு தக்க மாதிரி என்ன பண்ணுங்க, அது கூட ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை கலந்து வாயை திறக்காமல் வாயில் போட்டு அப்படியே வாயை மூடிக்கிட்டு மென்று விழுங்கணும். அந்த வறட்டிருமல் எங்கே போச்சுன்னே தெரியாது. குழந்தைங்க, பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை பயன்படுத்தலாம். இது பயமாங்க? வெங்காயம் தானே. நிச்சயமாக உடனடியாக அந்த வறட்டிருமல் கண்டிப்பாக கட்டுப்படும். எப்போ வேண்டுமானாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம்.